வெல்கம் டு லாவண்யாஸ் குக்கிங் கார்னர். இன்றைக்கி நம்ம சேனலில் கும்பகோணம் கடப்பா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கும்பகோணம் கடப்பா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல கடப்பாக்கு பருப்பு வேக வைக்க போகிறோம். அதுக்கு குக்கரில் 100 கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பு கலஞ்சிட்டு போட்டுக்கலாம். இது கூடவே 2 உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கியூபாக நறுக்கி சேர்த்துட்டுருக்கேன். இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து குக்கரை மூடி 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு பைத்தம்பருப்பும் நல்லா குழைய வேகணும். அடுத்து கடப்பாக்கு சாமான்லாம் வதக்கி அரைக்கிறதுக்கு வதக்கிக்க போகிறோம். அதுக்கு 1/2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம் கடாயில். இதில் 3 பச்சை மிளகா, 3 பல் பூண்டு, 3 முந்திரி பருப்பு, 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். இப்போ இது எண்ணெயில் பொரிக்க போகிறோம். இந்த கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஆகக்கூடாது. எண்ணெய் லைட்டாக சூடாக இருந்தால் போதும். இதில் 1/2 கப் அளவுக்கு தேங்காய், 1 டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே எண்ணெயில் வதக்கிக்க போகிறோம். ரொம்ப செவக்க வதக்கணுங்கிறது கிடையாது, லைட்டாக வதக்கினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் முந்திரி பருப்பு எல்லாம் வதக்கியாச்சு. இது ஆறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக அரைச்சிருக்கணும், குறன்னு அரைக்கக்கூடாது. ஸோ அந்த கடப்பாக்கு திக்னஸ் கொடுக்கறது இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டாச்சு. அடுத்து கடப்பா பண்ண போகிறோம். அதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துட்டுருக்கேன். இது கூடவே 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு 3 பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ ஒரு 2 பச்சை மிளகா. ஸோ காரத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகா தான். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்க போகிறோம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துட்டுருக்கேன். கடப்பாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப புளிப்பு வேணுங்கிறது இல்லை, அதனால் ஒரு பெரிய தக்காளி மட்டும் போட்டுருக்கேன். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா வதக்கிக்கணும். ஸோ குழைய வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம வேக வச்சு இந்த பருப்பு குக்கர் விசில் வந்துடுது. இப்போ இதை திறந்துட்டு ஒரு மத்தால் இந்த பைத்தம்பருப்பு உருளைக்கிழங்கு நல்லா மேஷ் பண்ணிக்க போகிறோம். உருளைக்கிழங்கு லைட்டாக அங்கங்கே தெரிஞ்சால் போகிறோம், ரொம்ப பெருசாக தெரியணுங்கிறது கிடையாது. அதனால ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேக வச்சதுனால பார்த்தீங்கன்னா அதை மசிக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வெங்காய தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு பைத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர அளவுக்கு கொதிக்க வச்சுக்க போகிறோம். பைத்தம்பருப்பு போட்டு பண்ணதுனால பார்த்தீங்கன்னா இது டக்குன்னு கெட்டியாயிடும். அதனால அதோட அளவு, தண்ணியோட அளவு பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுது சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கெட்டியாயிடும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு லிக்விடாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை விழுதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி தூவிக்கலாம். இந்த கடப்பா சைட் டிஷ்ஷாக பூரி, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி இட்லி தான் பார்த்துருக்கேன். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான கும்பகோணம் கடப்பா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.